ஃபஸ்ட்டு டைம் நான் ரெடியூஸ் பண்ணும்போது லாட் ஆஃப் பீப்புள் ஆஸ்க் மீ ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணீங்களா, ரெடியூஸ் சம்திங் அப்படின்னு தான் கேட்டாங்க. பட் ஐ ஆனஸ்ட்லி நான் இந்த ஃபேஸுக்கு கூட நான் எதுவுமே தொட்டது கிடையாது. ஸோ தென் ஐ கான்ட் ஈவன் திங்க் ஆஃப் டூயிங் சம்திங் இன் மை பாடி. இந்த மாதிரி நான் பண்ணதே இல்லை. ஸோ இட்ஸ் பீன் அ ஜேர்னி, லைக் இட்ஸ் பீன் வெரி டிஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு எதுவுமே பண்ணதில்லை, அதுக்கப்புறம் பண்ணி ரொம்ப குறைச்சி அதுக்கப்புறமா கொஞ்சம் ஐ கேம் பேக். ஸோ I feel like even today I'm still understanding my body ன்னு எனக்கு தோணுது. Now I'm in a happy space. ஒரு லேர்னிங் ப்ராசஸ். Yeah, it's a learning process தான். அண்ட் உங்களுடைய எல்லா சக்ஸஸ்க்குமே திஸ் இஸ் ஆல்சோ அ பார்ட் இல்லையா? கண்டிப்பா. Yeah, இதுக்கப்புறமா I mean ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறமா obviously there was a nice makeover. I was able to pull off some nice western wear அந்த மாதிரிலாம், which I was not able to before that. So it's been a nice journey, nice learning. Yeah.